முட்டை வச்சு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன பேன் எடுத்துருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் 1 கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டியில் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை கேரட் எல்லாமே சேர்த்துக்கிடலாம். இந்த முட்டை எல்லாம் மசாலாவோடு சேர்ந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ இந்த முட்டை நல்லா குக் ஆகி ட்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டை இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கணும். இந்த மாதிரி மூடி வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இதோட ஓரங்களை ப்ரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி ப்ரெட் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சதுக்கப்புறமா லைட்டாக அந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி மெதுவாக கை வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இந்த அளவு ஸ்டஃபிங் வச்சாலே போதும். ரொம்ப வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். ப்ரெட் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அடித்து எடுத்துக்கிடலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை முட்டையில் டிப் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். முட்டையில் இந்த மாதிரி டிப் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாமல் சூப்பராக வரும். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா 1 சைடு குக் ஆனதுக்கப்புறமா இதை மெதுவாக திருப்பி விட்டுடலாம். முட்டையில் டிப் பண்ணதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெதுவாக திருப்பி விடணும். இது ஒரு 3 மினிட்ஸ் குக் ஆகட்டும். அவ்வளோதான், 5 நிமிஷத்துலேயே 2 சைடும் நல்லா குக் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் ஓரங்கள் எல்லாம் நல்லா குக் ஆகி கிடைக்கும். ரொம்ப டேஸ்டான எக் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் குக்கிங் அண்ட் டிப்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ ரெடி பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உள்ள கேரட் வெங்காயம் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதை வச்சு கூட நீங்கள் இதே மெத்தடில் ரெடி பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.